அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 45வது பாடல். சம்பு வேத தாண்டவன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் முக்கண் உடையவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய உரை விளக்கம். சம்பு இன்பம் தோற்றி வைப்பவன், எவருக்கும் உள்வொளியாயிருந்து மெய்யின்பம் விளைவிக்கின்ற எதுவோ அதுவோ சம்பு எனப்படுகிறது. சம்போ மகாதேவா என்று வாழ்த்துகின்றவர்களுக்கு இன்ப அருளாம் இந்த சம்பு அன்பு வடிவாய் இயல்பாய் இருத்தலின் உள்ளே இருந்து அன்பு செய்தலே அவனை போற்றுதலாகும். அப்படி அன்பு செய்வோருக்கு இன்பு சேர்வது அவன் அருளின் இயல்பாம். சாகரன் சத்தாகிய பரம்பொருளை குறிப்பது சம்பு கரன் சங்கரன் என்றாகி சுவபாக்கியம் அருளும் பதியென பொருள் கொண்டதா. சானா சாலோகம் சாபீபியம் சாரூபம் சாயுச்சம் என்பன சாலோக மதியாக சாற்ற பெறும். இவற்றையெல்லாம் சாகரம் தெய்வீக இயல்பு கொண்டதாய் குறிக்கப்படுகிறது. இவைகளுக்கெல்லாம் சரணாலயமாக உள்ள இடம் நம் பகர வடிவ கடவுள் ஒளி நிலையமாம். இந்த ஐந்தரு சக்தியை கொண்டு விளங்குவது சம்பு. இறைவன்